சைடுல இருந்து ஜஸ்ட் 50 மீட்டர்ஸ்ல பஸ் ஸ்டாப், 100 மீட்டர்ஸ்ல மெட்ரோ ஸ்டேஷன், அது ஆன் ரோட்லயே மன்லி நியூ டவுன்ல லேண்ட் பாத்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. டோட்டலா 11 ஏக்கர்ஸ்ல 290 பிளாட்ஸ் போட்டுருக்காங்க. அதுல 60 பிளாட்ஸ் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மீதி பிளாட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஈவன் கார்னர் பிளாட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. எல்லா ஃபேசிங்லயே அவைலபிளா இருக்கு. இது வந்து ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட். ஈச்சங்குழி பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் 50 மீட்டர்ஸ்ல லொகேட் ஆயிருக்கு. இந்த சைட்ல இருந்து ஜஸ்ட் 100 மீட்டர்ஸ்லயே மெட்ரோக்கான ப்ரொபோசலும் போயிட்டு இருக்கு. அங்கேயே ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் வரப்போகுது. இந்த சைட்ல இருந்து 50 மீட்டர்ஸ்லயே ஈச்சங்குழி பஸ் ஸ்டாப் இருக்கு. அங்க இருந்து நீங்க கோயம்பேடு, மாதவரம், பிராட்வே, எண்ணூர் எல்லாமே நீங்க ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்டார்குப்பம் செக் போஸ்ட்ல இருந்து நெக்ஸ்ட் ஜங்ஷனான ஈச்சங்குழியில தான் லொகேட் ஆயிருக்கு. இங்க இருந்து மாதவரம், எண்ணூர் எல்லாமே நீங்க 10 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். சென்னை அவுட்டர் ரிங் ரோட், வண்டலூர் டு மிஞ்சூர் போற அவுட்டர் ரிங் ரோட் நீங்க 5 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். இன்னர் ரிங் ரோட் வந்து நீங்க 12 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடும். என்டர்டைன்மெண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்திலே கேலக்ஸி மால் இருக்கு. இதோட பிரைஸ் தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் 3599 per square feet. உங்களுக்கு இந்த லேஅவுட் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை.